ஆல்ரெடி இபி பில் அதிகமாக வருது. இதில் சம்மர் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ ஏசி யூஸ் பண்ணுவோம், சிலர் 2 ஏசி யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த ஏசி யூஸ் பண்ணுறதுனால வர பவர் கன்சப்ஷன், இந்த பவர் கன்சப்ஷனை நீங்கள் கிட்டத்தட்ட பாதியாக குறைக்கலாம், ஒரு 60% குறைக்கலாம். இது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏசினால தான் மேஜர் பவர் கன்சப்ஷன் இருக்குது நம்ம வீட்டில், ஏசி அண்ட் ரெஃப்ரிஜரேட்டர். ஏசி அப்படின்னாவே முதல்ல நம்ம யோசிக்கிற ஒரே விஷயம் டெம்பரேச்சர். அதான் நம்ம வைக்கிற செட் பாயிண்ட். பொதுவாக நம்ம வந்து தெர்மோஸ்டாட்டோட செட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து 24 டிகிரி செல்சியஸில் நீங்கள் வைங்க. ஸோ அதை வைக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா பவர் கன்சப்ஷன் கம்மியாக குறையுது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வெயிலில் போயிட்டு வந்த உடனே கூல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 16 டிகிரி அதை மாற்றுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டெம்பரேச்சர் ரீச் ஆன உடனே ரொம்ப குளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். திருப்பி அந்த 24 டிகிரிக்கு மாற்றுவாங்க. ஸோ அந்த 16 டிகிரி இந்த 24 டிகிரி இந்த டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால அந்த ஏசி மிஷின் மேலே இருக்கிற லோடு அதிகமாகுது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக ஏசி மிஷின் எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்மளுடைய அவுட் சைட் டெம்பரேச்சர், அதாவது சம்மரில் ஒரு 35 டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மைனஸ் நம்மளோட இண்டோர் டெம்பரேச்சர். ஸோ இப்போ அந்த 35 மைனஸ் 24 அப்படின்னு நீங்கள் போடும்போது ஒரு 11 டிகிரி அந்த டிஃபரன்ஸ் வருது. ஸோ அந்த 11 டிகிரி டிஃபரன்ஸை குறைக்கிறதுக்கு உங்கள் ஏசி மிஷின், ஏசியோட கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த டெம்பரேச்சர் இன்னும் குறைக்கும் பொழுது அது மேலே இருக்கிற ஒர்க் லோடு அதிகமாகுது. அதனால் ஏசியோட கம்ப்ரஸர் வந்து ஃபுல் கரண்ட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால் கரண்ட் கன்சப்ஷன் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் குறைக்கும் போது, அதாவது நீங்கள் 24 டிகிரிக்கு நீங்கள் கம்மியாக வைக்காமல் அதையே நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு 30% வரைக்கும் சேவிங்ஸை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இந்தியன் எனர்ஜி எஃபிஷியன்சி பிஇன்னு சொல்கிறது ஒரு அமைப்பு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2021 ஜான்ல இருந்து மேனுஃபேக்சர் ஆகி வர்ற எல்லா ஏர் கண்டிஷனர்ஸ்லையும் டிஃபால்ட் டெம்பரேச்சர் வந்து 24 டிகிரி செல்சியஸாக கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் வேணும்னா நீங்கள் அந்த டெம்பரேச்சர் நீங்கள் குறைச்சிக்கலாம். ஆனால் ஒரு ஏசி மிஷினை நீங்கள் ஆன் பண்ணி ஆட்டோலையோ இல்லை கூல் மோடில் வைக்கும் பொழுது டிஃபால்ட்டாக அது 24 இருக்கும். ஸோ இது எதுக்காக பண்ணுறாங்க, நம்மளோட அந்த டெம்பரேச்சர் மூலமாக வர எனர்ஜி சேவிங்ஸை நம்ம எடுத்துக்கிறதுக்காக தான். ஸோ கரண்ட் பில்லை குறைக்கிறதுக்காக. இது ஆல்ரெடி ஜப்பான், யூஎஸ் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் ஆல்ரெடி 27 டிகிரி அல்ல 28 டிகிரியாக இருக்குது. ஸோ இதை தான் நம்ம இந்தியாலையும் ஃபாலோ பண்ண அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ பார்த்த மாதிரி 24 டிகிரி செல்சியஸில் வச்சுக்கோங்க. அடிக்கடி அந்த செட் பாயிண்ட்டை மாற்றிக்கிட்டே இருக்காதீங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இருக்கிற ரொம்ப ஹீட்டு அதிகமாக எமிட் பண்ணக்கூடிய விஷயங்களை தவிர்த்துருங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே வந்து ஃப்ரிட்ஜு இல்லை ஒரு மைக்ரோவேவ் ஓவன் இல்லைன்னா ஒரு சின்ன காஃபி மேக்கர், கம்ப்யூட்டர், இந்த மாதிரி ரொம்ப ஹீட்டை எமிட் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் உள்ள ரூமில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ரூமில் ஏசி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்டீல் கப்போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டீல் கப்போர்டு என்ன ஆகும்னா, உங்களுக்கு தெரியும் இரும்புக்கு வந்து கடத்துகிற திறன் அதிகம். ஸோ அது வந்து அந்த ஏசியில் இருக்கிற கூலிங்கை ஃபுல்லாக அது உறிஞ்சிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும், அந்த ஸ்டீலில் இருக்கிற ஹீட்டை ஃபுல்லாக அது ரூம்குள்ளே எமிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ இதன் மூலமாக ரொம்ப அதிகம் கரண்ட் கன்சப்ஷன் இருக்கும். ஸோ இதை ரிமூவ் பண்ணிக்கிறது நல்லது. சரி, வாய்ப்பே இல்லை அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கபோர்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு தான் ஆகணும். பட் ஆனால் அதை ஒரு கவர் பண்ணி, ஒரு ஷீட் போட்டு ஏதோ ஒன்று கவர் பண்ணி வைக்கிறது நல்லது. இது கொஞ்சம் பலனை கொடுக்கும். அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏர் லீக்கேஜ் அவாய்ட் பண்ண முடியாத ஒரு விஷயம். அதாவது வந்து நம்ம டோருக்கு கீழே இருக்கிறது, இல்லை விண்டோஸ் வழியாக வர லீக்கேஜ், இல்லை இப்போ அந்த ரூம்லேருந்து ஒருத்தர் வெளியே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, குழந்தைகள் இருப்பாங்க, இல்லை நம்மளே வெளியே போக வேண்டியது இருக்கும். ஸோ அப்போ வந்து டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்னால வெளியில் இருக்கிற காற்று உள்ளே வருது. ஸோ இப்போ வெளியில் இருக்கிற காற்றோடைய டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ரூமில் இருக்கிறத விட அதிகமாக இருக்கும். ஸோ அந்த காற்றை நீங்கள் உள்ளே டம்ப் பண்ண ஏசி மிஷின் மேலே இருக்கிற லோடு அதிகமாகும். ஸோ அது லோடு அதிகமாகும் பொழுது கம்ப்ரஸரோட ஆன் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கம்ப்ரஸர் வந்து அந்த டெம்பரேச்சரை குறைக்கிறதுக்கு ஃபுல் லோடில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஃபுல் லோடில் ஓடும்போது அதனோட பவர் வந்து ஜாஸ்தியாக இழுக்கும். ஸோ இது ஒரு மெயின் ரீசனாக சொல்லப்படுது. ஸோ நம்ம கண்டிப்பாக அந்த தேவையில்லாத நம்பர் ஆஃப் ஓப்பனிங்ஸை குறைச்சிக்கணும். அதாவது கதவை அடிக்கடி திறந்து மூடுறது, இல்லை ஒரு வால் ஓப்பனிங் இருக்குது, ஒரு வென்டிலேட்டர் ஓப்பனிங் இருக்குது, அந்த ஓப்பனிங் வந்து ஒரு அன்னெசரி ஓப்பனிங் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் அதை கண்டிப்பாக நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிறது நல்லது. இது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் இந்த பில் குறையிற விஷயத்தில். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற விஷயம் ஏசியில் இருக்கிற ஃபில்டர். அதாவது இண்டோர் யூனிட்ஸில் ஏசியில் 2 ஃபில்டர் இருக்கும், இல்லைனா சில இதில் 1 தான் இருக்கும். ஸோ இந்த ஃபில்டரில் நிறைய டஸ்ட், அதாவது ரூம்குள்ளே இருக்கிற ஏரை உறிஞ்சதன் மூலமாக அதில் போய் நிறைய டஸ்ட்டு அப்படியே ஒட்டியிருக்கும். ஸோ இதை நீங்கள் எப்படி பேசிக்காக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத செப்பரேட்டாக ஒரு வீடியோவும் போடுறோம், அதை பாருங்கள், நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை நான் வந்து க்ளீன் பண்ண விரும்பல, அது வந்து எலக்ட்ரானிக் டிவைஸ், நான் வந்து என்னோட கையை வைக்க விரும்பல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு நான் சஜஸ்ட் பண்ணுவேன். பொதுவாக வந்து நீங்கள் ஒரு ஸ்பிளிட் ஏசி வச்சுருக்கீங்க அப்படின்னா இண்டோர் யூனிட், அவுட்டோர் யூனிட்னு இருக்கும். ஸோ அந்த இண்டோர் யூனிட்டை மேலே இருக்கிற அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கிறது, அதை மேலே ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு ஃபில்டர்
ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டர் ஜஸ்ட் ஒரு நெட்டு மாதிரி ஒரு ஃபினிஷில் தான் இருக்கும். நீங்கள் அதை அப்படியே கையில் எடுத்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். 2 ஃபில்டர்ஸ் இருக்கும். அந்த ரெண்டையும் நீங்கள் வந்து வாட்டரில் வாஷ் பண்ணி கொஞ்சம் நேரம் காய வச்சு திருப்பி வந்து அதை ஃபிட் பண்ணிக்கலாம். அது கூடவே அந்த ஃபில்டருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கம்பியாக நீட்டிகிட்டு இருக்கும். ஸோ இந்த கம்பி என்னென்னா ஃபின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இண்டோர் யூனிட்டில் இருக்கிற ப்ளோயர்லேருந்து காற்று அது வழியாக வந்து நம்ம ஃபில்டரில் போடும். ஸோ நம்ம ஏரை சக் பண்ணுறது அது வழியாக போகும், காற்றும் அது வழியாக வெளியில் வரும். ஸோ அந்த சக் பண்ணுறது அது வழியாக போகிறதுனால ஸோ டஸ்ட்லாம் போய் அந்த ஃபின்ஸ் அந்த கேப்லாம் அடைச்சிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு ப்ரஷ்ஷை வச்சு ஈர தண்ணியில் லேசாக நீங்கள் அதை க்ளீன் பண்ணலாம். முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபின்ஸ் எதுவும் வளைஞ்சிடாமல் நீங்கள் க்ளீன் பண்ணணும். இதுதான் அதில் முக்கியமான விஷயம். இதை பண்ணிங்கன்னாவே நார்மலாக கூலிங்கில் இருக்கிற பிரச்சனையும் சரியாயிரும். இந்த கூலிங்கில் இருக்கிற பிரச்சனை அதாவது நம்மளோட ரிட்டன் ஏர் ரூம்லேருந்து ரிட்டன் போகிற ஏர் வந்து நம்ம ஏசியோட இண்டோர் யூனிட்டுக்கு நல்லா போகிறதுனால இதன் மூலமாக நமக்கு ஒரு நல்ல சேவிங்ஸ் கிடைக்கும். அதாவது எலக்ட்ரிசிட்டி பில்லு ஒரு சேவிங்ஸ் கிடைக்கும். இது வந்து ஒரு 5 to 15% வரைக்கும் சேவிங்ஸ் கிடைக்கும். ஏன்னா இந்த இதை சக் பண்ணுறதுக்காக அந்த ப்ளோயர் வந்து ஃபுல் ப்ரெஷரில் அதை சக் பண்ணி இழுக்கும். ஸோ அப்படி சக் பண்ணும் பொழுது ஃபில்டரில் அடைச்சிட்டு இருக்கிற டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து அந்த ஏரை உள்ளே போக விடாது. ஸோ அப்போ என்ன ஆகுனா அது சோக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது சோக் ஆகும் பொழுது உள்ளே வந்து ரெஃப்ரிஜரேஷன் பைப்பில் உள்ளே போகிற அந்த ரெஃப்ரிஜரண்ட் வந்து பாயில் ஆகாது. ஸோ அதனால் ரெஃப்ரிஜரேஷன் பார்ட்டும் கம்மியாக நடக்கும். ஸோ இதனால் கரண்ட் கன்சப்ஷன் அதிகமாகும். சரி, இந்த ரெண்டையுமே நீங்கள் பண்ணிட்டீங்க. இதை பண்ணியும் நீங்கள் கூலிங் இன்னும் வரலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு டெக்னீஷியனை கூப்பிட்டு கேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா நார்மலாக, ஸோ அந்த கேஸோட அளவை நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் தாங்க, இந்த ஒரு 4 ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஏசியோட பில்லு வந்து பாதியாக குறையும். இது தவிர நான் வந்து புதுசாக ஏசி வாங்குகிறேன், என்ன மாதிரி ஏசி வாங்கலாம், எந்த மாதிரி ஏசியில் பவர் கன்சப்ஷன் கம்மி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் எந்த டன்னேஜ் வாங்கணும், அதாவது என்ன டன் உள்ள ஏசி வாங்கணும், 1 டன் or 1.5 டன் வாங்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கணும். ஏன்னா பெரிய ரூமில் சின்ன ஏசியை போட்டிங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அந்த பெரிய ரூமை கூல் பண்ண முடியாமல் அந்த சின்ன ஏசி வந்து அதாவது 1.5 டன் போட வேண்டிய இடத்துல நீங்கள் 1 டன் போடும் பொழுது அந்த 1 டன் வந்து அந்த என்டையர் ரூமை கூல் பண்ணுறதுக்காக ஃபுல் கெப்பாசிட்டியில் ரன் ஆகிட்டே இருக்கும். அதாவது அதனுடைய ஆன் சைக்கிள் சொல்லுவாங்க. கம்ப்ரஸர் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் போடுறீங்களோ அவ்வளோ நேரம் முழு நேரமும் ஆனில் இருக்கும். ஸோ அப்போ அதனுடைய பவர் கன்சப்ஷன் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் சரியான டன்னேஜ் நீங்கள் பார்த்து வாங்கணும். இந்த டன்னேஜ் எப்படி பார்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா எல்லா மேனுஃபேக்சர் வெப்சைட்லேயும் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. உங்கள் ரூம் சைஸு அது எதை ஃபேஸ் பண்ணியிருக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் என்ட்ரு பண்ணிங்கனாவே இவ்வளோ டன் நீங்கள் வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிடுது. ஏசி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இன்வெர்டர் டைப் ஏசி வாங்குங்க. இன்வெர்டர் டைப்னால் ஒன்றும் இல்லை, அதாவது அந்த கம்ப்ரஸருடைய ஸ்பீடு வந்து வேரி ஆகும். உங்கள் ரூமில் இருக்கிற லோடு அதாவது கூலிங் லோடை பேஸ் பண்ணி அந்த கம்ப்ரஸரோட ஸ்பீட் வேரி ஆகும். ஆனால் கம்ப்ரஸர் தொடர்ந்து ஆனில் தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து ஆனில் இருக்கிறதுனால கம்ப்ரஸர் வந்து அதிக வோல்டேஜ் இழுக்கிற அளவுக்கு முழு வேகத்தில் அது இயங்காது. சராசரியாக ஒரே லெவலில் சீராக இயங்கிட்டு இருக்கும். அதனால் அந்த கம்ப்ரஸரோட பவர் கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும், ஒரே சீராக இருக்கும். திடீர்னு ஏறுறது இறங்குறது எதுவுமே இருக்காது. அதேமாதிரி ரூமில் இருக்கிற கூலிங்கும் கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ அதனால் ஒரு 5 ஸ்டார் ரேட்டட் அதே மாதிரி இன்வெர்டர் டைப் ஏசி நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்த விஷயம், இப்போ உங்களுக்கு விண்டோ ஏசி மாற்றுறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது, அது வைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விண்டோ ஏசி வாங்கிக்கலாம். என்னுடைய சஜஷன் இது. ஏன்னா ஸ்ப்ளிட் ஏசியில் வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா மெயினாக அந்த ரெஃப்ரிஜரேஷன் பைப் வந்து இண்டோருக்கும் அவுட்டோருக்கும் கனெக்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம வீடை மாற்றுறோம், அடிக்கடி ஸ்விட்ச் பண்ணுறோன்னா அந்த பைப்பிங்கை ரிமூவ் பண்ணோம், இந்த மாதிரி காரியமெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு விண்டோ ஏசி மாட்டிட்டீங்கன்னா அது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் மாதிரி, அது வந்து அதனுடைய லைஃப் ஜாஸ்தி. அதில் வந்து பைப்பிங் இந்த ரெஃப்ரிஜரேஷன் சர்க்கியூட் கம்மி. ஸோ அதனால் எந்த ப்ராப்ளம் அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. ரெண்டாவது விஷயம், விண்டோ ஏசி என்ன பண்ணோன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏர் அதாவது நமக்கு தேவைப்படுற ஆக்சிஜனை வந்து அந்த விண்டோ வழியாக லேசாக எடுத்துக்கும். ஸோ அதனால் ஆக்சிஜனுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ ஃப்ரெஷ் ஏர் வந்து நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஆல்வேஸ் வந்து விண்டோ ஏசி வந்து பவர் கன்சப்ஷன் வைஸும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதனோட பர்ஃபார்மன்ஸ் வைஸும் சரி, லைஃபும் சரி, விண்டோ ஏசி நல்லது ஸ்ப்ளிட் ஏசியை விட. ஸோ ஏசியை பற்றின மொத்த விஷயமும் இவ்வளோ தான். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமோ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமோ இதில் நாங்கள் கவர் பண்ணாத ஏதாவது விஷயத்தை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் தட்டி விடுங்க. கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.